அன்புள்ள நண்பரே அழகு பெண்களே என் ராஜாத்தில் வாருங்கடி புதிய ராஜாவை பாருங்கடி நடிப்பிலே எவரையும் மயக்குவேன் அணைப்பிலே கலைகளை விளக்குவேன் உதய காலம் வரை உன்னத லீலைகளா காதல் மலக்கூட்டம் வந்து வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார் யாரோ சொன்னார் என்னைக்காவது ஒரு நாள் நீ என் கூட மேடையில சோடியா நடிக்கணும்னு ஆசைப்பட்டீல ஆமா இன்னைக்கு நடிக்கிறியா சோடி நான் ஏங்கனப்பவெல்லாம் சோடி சேர்ந்தாங்களா வெக்கத்தை விட்டு வாய விட்டு கேட்டனடி என்ன கட்டீரியா தூக்குற என்ன லாள் என்ன கட்டீரியா தூக்குற சரியா தூக்கியா கட்டி இப்ப வயசான காலத்துல சோடி சேர்ந்து நாங்க என்ன டூயட்டா பாடிட போறோம் அடி பாடி வணக்கம் நேர்களே உங்கள் என்றென்றும் சிவாஜி சேனல் புது முயற்சியா நடிகர் திலகத்தின் திரையில் தோன்றிய நேரடி கதாநாயகிகள் திரைக்கதைக்கு ஏற்ற மாதிரி இணைந்த கதாநாயகிகள் மற்றும் நடன நாயகிகள் இவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரே வீடியோவா வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து மகிழுங்கள் என்னை மறந்துவிடக் கூடாது கங்கை ங்கும் பூவாசனை எனக்கும்
காதல் கடல் இன்பமே காதல் கடல் என்றுமே காதல் கடல் கரையோரமே இலங்கையின் இளம் குயில் உன்னோடு இசை பாடுதோ வாழ்க்கை வானில் நிலாவே நிலாவே உங்களை என் மனசுக்குள்ள நினைச்சேன் என்னையே நான் மறந்துட்டேன் நல்ல இடம் நீ வந்த இடம் வர வேண்டும் காதல் மகராணி கட்டழகு வட்டமுகம் என் கதையில் அவளே கதாநாயகி உன்னை அழைக்கவில்லை என் உயிரை அழைக்கிறேன் நான் ஏங்கினப்பவெல்லாம் சோடி சேர்ந்தாங்களா வெக்கத்தை விட்டு வாய விட்டு கேட்டனடி நானா உங்ககிட்ட எதையுமே கேட்டதில்லையே நீங்களா எங்கிருந்தோ கொண்டாந்து கொடுத்தீங்க இப்ப வயசான காலத்துல சோடி சேர்ந்து நாங்க என்ன டூயட்டா பாடிட போறோம் அடி பாடி செய்ய போறாங்க ஆமா மாப்ள எனக்கு கூட ஒரு மாதிரி உங்களை கண்டவுடன் உடம்பெதுக்கு சிலுக்கணும் மெல்ல எதுக்கு சிரிக்கணும் மெல்ல எதுக்கு சிரிக்கணும் பாட்டி வராட்டி பேத்தி கொண்டு வரலாமா எனக்கு வேண்டியது சாப்பாடு இதுல பாட்டி கொண்டுட்டு வந்தா என்ன பேத்தி கொண்டுட்டு வந்தா என்ன நீங்கள் பல்லாண்டு வாழுங்கள்
மறந்து விட்டாயா, மாம்பழத்தை மறந்து விட்டாயா, மறந்து விட்டாயா. ஒரு தலையாய் பாடுகின்றாளே பாடுகின்ற நம் காதல் மாறுமா, காலம் மாறலாம். சொன்னா புரியும், புரியாதவங்க மாதிரி நடிக்கிறவங்க கிட்ட சொல்ல பிரயோஜனம் இல்ல. என்னது உன் ஆக்ஷன் செய்யலாம், ஒண்ணு நல்லா இல்ல, மரியாதை வெளியே போ. சரி சரி, உனக்கு வயித்த வலிக்க கூடாது பாரு, அதுக்காக கொஞ்சம் சாப்பிடுறேன். தங்க நிலா, இளவரசி பத்மினிதான் உதயப்பூர் மாளிகையில் ஒளிவீசும் மங்காத தங்க நிலா, அவளைத்தான் பரிசாக கேட்கிறேன். கட்டி கிடக்க கட்டி இருக்கு கட்டழக கலையேவா. ஆசை தீர பேச வேண்டும் புண்டிடத்தே அந்த ரங்கங்களே. பேசுதடி உன் சுத்திரம் பேசுதடி. என்னோட ஃப்ரெண்ட்னு சொல்றேன். ஃப்ரெண்ட்னா? இவர் தான் உன்ன லவ் பண்றாரான்னு கேட்டா? ஆமா, இவர்தான் என்னுடைய எக்கால. பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திருநாடு, உடனே ஓடு என தாவி அடைத்து தடர் மகன் தன்னை தீவி முடித்து சிங்கார். மாவென்று வரும் கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. உடம்போடு உயிரை பிணைத்த தாலி கயிறு எனக்கு இப்போது உத்தரவிடுகிறது, கேட்க சொல்லி. ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? நீ சொல்லித்தான் நான் பேச வேண்டுமா? சொல்லுதம்மா.
வாடை தாவணியில் பார்த்த உருவமா சுந்தரி நீ போய் பலகாரம் கொண்டு வா ஐயோ அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது உதவியே போது புடவை எடுத்துக்கிட்டு போய் நல்லா ஜம்முன்னு கட்டிக்கிட்டு லட்சணமா என் கண்முன்னால வந்து நில்லு பார்க்கலாம் கோலாப்பூர் ராஜா கோலாப்பூர் ராணி ஜோடி சேரும் நேரமு வார்த்தை நடி கண்ணம்மா தங்கிளங்கும் போது கட்ட பொம்மன் போலே வாரி வாரி வழங்கும் போது வள்ளல் கர்ணன் போலே வள்ளல் கர்ணன் போலே நீ என் நாயகியாக வாய்த்தது நான் செய்த பாக்கியந்தான் கண்ணாளா என்னாலும் நின்று போ இன்புறுவது எக்காலம் கூட்டத்துக்கு சத்திய வேறையா உண்மையை சொல்ற அத உங்ககிட்ட ஒரு தங்க கட்டி கொடுத்தாங்க தங்கம்மா சந்தேகப்படுகிறாயா நேற்றுத்தானே அறிமுகமானான் இன்று தொட்டு விளையாடுகிறான் நாளை ஓடிவிடுவானோ என்று அஞ்சுகிறாயா வேண்டாம் வேண்டாம் உங்களை விட்டுட்டு நாங்க எல்லாம் எப்படி இருக்கிறது கொஞ்சம் பொறுத்துக்கோங்க உனக்கு அந்த கனவுகள் தானே வேண்டும் நான் கண்டுபிடித்து தருகிறேன் வேண்டாம் தங்கராஜ் வீண் முயற்சி இப்போது எவனிடம் குண்டு கிளியா இருக்கிறாளோ தென்னிலங்கை மங்கை விரும்பி வீடு தேடி வந்திருப்பீங்க ஒரே முகம் பார்க்கிறேன் எப்போதும் ராஜா நீங்க எனக்காக பட்ட கஷ்டங்கள் போதாதான் நினைச்சேன் சொல்லி தீர வேண்டிய நேரம் வந்தாச்சு
ஜக்கம்மா? ஆம், என் கணவர் எத்தனை சிரம் கொணந்தார் என்று எண்ணி எண்ணி என்ன மாளாது. அது ஒரு கோடி இருக்கும் போ. அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, இதெல்லாம் உங்களுக்காக நான் விட்டு கொடுக்கல? எனக்காக பேரும் புகழோட தீக்காயிசா வாடணும்னு ஆசீர்வாதம் பண்ணு. மாலதி, எனக்கு பதிலா நீ கொஞ்சம் விளையாடுறியா? பெண்மை என்ற பிறவி என்றே பெருமை ஏது பாரிலே. மீனாட்சி, நம்ம சரித்திரத்தை பையனுக்கு கொஞ்சம் சொல்லு. நீங்க தான் சொல்லுங்களேன். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் விஜயா, நீ வீரன் மகள். வாழ் வேண்டாம், வாழ் மொழி ஒன்று போதும். வீரன் மனைவி தர வேண்டாம், தாயே ஒரு கஞ்சாடை போதும். வீராங்கனை தங்க ரோஜாவிலே வைரப்பணி துளிகளின் சதுராட்டம் இந்த சிறு கேட்டணிகளுண்டு வீசும் சென்றல் காதுண்டு வீய கேட்டணிகளுண்டு மாற்றுள்ள கருத்துக்கள் உன் மனசில் உள்ள ஆசையின் எதிரொலி என்று எனக்கு தெரியும். இன்னும் என்ன தெரியும்? கதாநாயகியின் வாழ்வு மலர்ந்தாப்போ உன்னுடைய வாழ்க்கையிலும் இன்ப குயில் கூவும். மாலை பெண் மந்தமாரத தட்டிலே மலர் கொண்டு வந்து மங்கள கீதம் பாடுவாள். நாம் எண்ணியபடியே எல்லாம் நடக்கிறது கல்யாணி, எல்லாம் நடக்கிறது. என் கோபம் பொல்லாது ஜாக்கிரதே மிஸ்டர், இதுதான் அபிஏ டிகிரி யோகதே. இப்போ உனக்கு ஒரு வேலை தேவை, அவ்வளவுதானே? ஆமா. எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆள் தேவைதான். உள்ளன் போட என்ன பராமரிக்க மனிதாபிமானம் உள்ள ஒரு நல்ல இதயம் தேவை. அதிகமா பேச, நீங்க என்ன சொன்னாலும் சரி, உங்களை நான் குடிக்க விட மாட்டேன். இவ்வளவு உரிமை உனக்கு யார் கொடுத்தது? மைண்ட் யுவர் பிசினஸ். இன்று கவி பாடும் என் செல்வமே, என்றும் என் தெய்வமே. இருவர் என்பதே இல்லை, நாம் ஒருவர் என்பதே உண்மை. நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். எனக்கு எந்த இடத்து கொடுத்திருக்கீங்க? மரமார் மீது தவகின்றது எனக்கு அதில் கொஞ்சம் இடமும் கொடு. பகவானே, கண்ணுக்கும் மனுஷுக்கும் நெருஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஆட்டுக்காரர் கொடுப்பான்னு வேண்டினேன், அதான் குட்டுட்டானே. கதை சொல்வேனோ, கட்டி சுகம் கொள்வேனோ, கங்கட்டரே
உனக்கு இப்ப வயசாயிருக்கும் இல்ல. எங்க வீட்டு ராணிக்கு இப்ப இளமை திரும்புது, வயது ஏற ஏற பருவம் ஏறி காதலரும். சுமதி சுமதி கவிதை தாய் கோயிலடா காலமெனும் சிற்பி. உன் அன்பின் முன் நானும் குழந்தையாகி விட்டேன். என்னை மீறி என் உள்ளத்தை பறிகொடுத்து விட்டேன். தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன். பொண்ணு ரெண்டாக இருக்கட்டும். ஒரே பாடல் உன்னை அழைக்கும், உந்தன் உள்ளம் என்னை நினைக்கும். பாடல் இது மதுரை இல்ல, சிதம்பரம். இங்க மீனாட்சி இல்ல, நடராஜராட்சி தான். உன்னை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது. நரம்பு இல்லாத நாக்கு நாலு விதமா தான் பேசும். நாம அதை கண்டு பயப்படுறதா? செல்வம், நீ வரையப்படலாம். நம் கல்யாணத்துக்கு ஒரு செய்தி கொடுத்து கண்ணா என்னை கண்டாலே உந்தன் உள்ளம் துள்ளும்.
ஒன்னும் ஒன்னும் ரெண்டு பெருங்குடி மகளே குடிமகளே வாடி வாடி வந்திருக்கு ஜோடி உனக்கு கொடுக்க வச்சிருக்கேன் கோடி வச்சிருக்கேன் கோடி ரொம்ப நன்றிங்க நீங்க மட்டும் இப்ப வரலன்னா இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் சிரிப்பதற்கும் நான் அழுதும் அழுவதற்கும் ஒரு மனது கிடைத்ததம்மா எனக்கு அமைதி மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடிடும்